நில். என்னை சூடாக ஃப்ரிட்ஜில் வைக்காதே. நான் வெப்பநிலையை உயர்த்தி மற்றவற்றை அழுகச் செய்வேன். முதலில் என்னை ஆறவை. என்னை தனியாக வை. நான் எத்திலீன் வாயுவை வெளியிடுவதால் மற்ற பழங்கள் சீக்கிரம் பழுத்து அழுகிவிடும். என்னை தனியாக விடு. நில். என்னை கழுவாதே. என் கவசத்தை நீக்கினால் துவாரங்கள் வழியாக கிருமிகள் உள்ளே புகுந்துவிடும். என்னை ஈரமில்லாமல் துடைத்து வை. என்னை கொல்கிறாய். இந்த குளிர் என் சவ்வுகளை சிதைத்து என்னை சுவையற்றதாக்கிவிடும். தயவு செய்து என்னை பழக்கூடையில் வை. கவனம். மேலே வைத்தால் என் இறைச்சி நீர் வடிந்து உன் சாலட்டில் விழும். கிருமி பரவும் அபாயம். என்னை கீழ்த்தட்டில் வை. என்னை இந்த கதவு பகுதியிலிருந்து எடு. திறக்கும் போதெல்லாம் வெப்பநிலை மாறுவதால் நான் சீக்கிரம் கெட்டு விடுவேன். குளிர் இருக்கும் பின்புறத்தில் என்னை வை.